வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமரங்கள் கவாத்து பண்ணுறது எதுக்காக, கவாத்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி கவாத்து பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் ட்ரோனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கவாத்துலேயே 2 முறைகள் இருக்குது. ஒன்று வந்து ட்ரிம்மிங், இன்னொன்று வந்து ட்ரோனிங். அந்த ட்ரிம்மிங் அப்படிங்கிறது வந்து வீடுகளில் அழகுக்காக வளர்த்தக்கூடிய மரங்கள் இருக்குது பார்த்திங்களா, அது அழகாக ஷேப்பாக இருக்கணும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுற கவாத்து வந்து ட்ரிம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரோனிங் அப்படிங்கிற முறை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடியில் இருக்க கிளைகளையே வெட்டுறது. அடியில் இருக்க கிளைகள் அப்படின்னா, இந்த மரங்கள்லாம் பாருங்கள், நாங்கள் வச்சு ஒரு 11 வருஷம் ஆச்சு. இந்த மரங்கள் நல்லா பெருசாகி கீழே கிளைகள்லாம் வந்து வளர்ந்து நிலம் ஃபுல்லாக தொங்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி கீழே தொங்கக்கூடிய கிளைகளை வெட்டிட்டு எடுக்கிறதுக்கு பேர் தான் வந்து நம்ம ட்ரோனிங் அப்படின்னு சொல்லலாம். இதில் கீழே தொங்கக்கூடிய கிளைகள் மட்டும் இல்லாமல் மரங்கள் மேலே வளைஞ்சு போகக்கூடிய கிளைகள், அதே மாதிரி பூச்சிகள் தாக்கியிருக்க கிளைகள், அப்புறம் காஞ்சி போன கிளைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கட் பண்ணி விடுறதுக்கு பேர் தான் ட்ரோனிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கவாத்து எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மரங்களில் தேவையில்லாமல் வளர்ந்துருக்கக்கூடிய கிளைகளை வெட்டி எடுக்கிறது மூலமாக அந்த மரத்துக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும். அதே மாதிரி வச்ச இந்த 10 வருஷம் ஆன மரங்கள்லாம் வந்து ஒரு 10 அடி கேப்பில் தான் வந்து மரங்கள் வச்சுருப்பாங்க. அது பெருசாக வளரும்போது ஒவ்வொரு மரங்களும் வந்து டச் ஆகிக்கும். உள்ள காற்றோட்டமும் சரியாக போகாது, சூரிய ஒளியும் நமக்கு சரியாக கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது அதில் பூக்கிறதும் சரியாக பூக்காது, காய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்காது. இந்த கவாத்து முறை நம்ம பண்ணும்போது அந்த மரங்களுக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும், அதே மாதிரி சூரிய ஒளியும் கிடைக்கும். இதனால் நமக்கு நோய் தாக்குதலும் கம்மியாக இருக்கும். சில கிளைகள் பார்த்திங்க அப்படின்னா, பெரிய பெரிய மரங்கள் இருக்க கிளைகள் வந்து நிலத்துலேயே வந்து தொங்கிட்டுருக்கும். அந்த மாதிரி தொங்கிட்டுருக்கும்போது தண்டு துளைப்பான் நோய் வந்து சீக்கிரம் தாக்கும். அது வந்து கொஞ்சமாக மரங்களில் ஊடுருவி பூரா கிளைகளையுமே நம்மளுக்கு பாதிச்சிரும். இதனால் அந்த மரங்களில் காய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கீழே தொங்கக்கூடிய கிளைகளில் காய்க்கக்கூடிய காய்கள் வந்து நமக்கு மண்ணில் தான் விழும். அது வந்து பழுக்காது, அதில் சீக்கிரம் பூச்சிகள் வந்து அரிச்சிரும். இந்த கவாத்து பண்ணுறது அப்படின்னு எல்லா டைம்லேயும் பண்ணலாம் அப்படின்னா கூடவே கூடாது. காய்கள் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம், அந்த காய்களோட சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பூ பூக்கிறதுக்கு முன்னாடி மாமரங்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 2 மாதங்கள் தான் வந்து கவாத்து பண்ணுறதுக்கு சரியான மாதம். அந்த டைமில் தான் பூக்காது. நீங்கள் அந்த டைமில் வந்து கட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா செப்டம்பருக்கு மேலே மரங்கள் நல்லா தழைஞ்சு உங்களுக்கு பூ பூக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மற்ற மரங்களுக்கும் நீங்கள் கவாத்து பண்ணும்போது ரொம்பவும் மழை இருக்கக்கூடிய காலங்களில் வந்து கவாத்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவும் வெயில் அடிக்கக்கூடிய காலங்கள்லையும் நம்ம வந்து கவாத்து செய்யக்கூடாது. இதுவே கவாத்து பண்ணாத மரங்களில் பூச்சிகள் தாக்கும் இல்லைங்களா, அதுக்கு நம்ம மருந்து அடிக்கும்போது அது வந்து கேட்காது. ஏன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும், அந்த மருந்துகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லா இடத்துலையும் படாது, கேட்காது. இதுவே கவாத்து பண்ணின மரங்களுக்கு நீங்கள் அடிக்கும்போது அதில் அவ்வளோ பூச்சிகளும் வராது, உங்களுக்கு காய்ப்புகளும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மரங்களை வெட்டும்போது உங்களுக்கு மரங்கள் வந்து சேதாரமாகும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. நீங்கள் வந்து நிறையா கிளைகள் இருந்து எவ்வளோ காய்க்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் கவாத்து பண்ணாலும் அந்த அளவுக்கு காய்கள் வந்து கொடுத்துரும், வீணாகாமல் நமக்கு கிடச்சிரும். 10 பேர் சாப்பிட்ற உணவை 5 பேர் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த தேவையில்லாத 5 கிளைகளை கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்க 5 கிளைகளும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், அதில் காய்ப்புகளும் நமக்கு வந்து நல்லாவே இருக்கும். இந்த கவாத்து வந்து 2 வருடங்களுக்கு ஒரு முறை நம்ம பண்ணலாம். இந்த மாமரங்கள் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் கவாத்து பண்ணி விட்டதுனால அதில் பாருங்கள் நல்லா தளைச்சல் இருக்குது, ஒரே மாதிரி பூக்கள் பிடிச்சி அது வந்து நமக்கு நல்ல காய்ப்புகள் தரும். அதே மாதிரி நீங்கள் கவாத்து பண்ணதுக்கப்புறம் அந்த வெட்டி விட்டுருக்க காயங்கள் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல நீங்கள் மாட்டோட சாணங்கள் வைக்கலாம். ஏன்னா அது மூலமாக சில வண்டுகள் பூச்சிகள் உள்ளே போய் தாக்காமல் இருக்கும். சிலர் வந்து இந்த கவாத்து முறையை வந்து இயற்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னாலுமே நாம் மரங்கள் வைக்கிறது வளர்த்துறது வந்து அது மூலமாக நமக்கு லாபங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நம்ம பண்ணுறோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு லாபங்களும் கிடைக்கும். இந்த கவாத்து முறையை பற்றி நான் சொன்ன தகவல்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் கவாத்து பண்ணுங்கள், நல்ல லாபம் பெறுங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.